T20 Blast 2023 சோமர்செட் ஹாம்சையர் கடையில் மேட்ச் நடக்க போது அதோட ஃபேண்டசி ப்ரிவியூ பார்க்க போகிறோம். May 24 7 PM அவங்களோட டைம், நம்மளோட டைம் 11:30 PM மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. MSDCRICKET11 அப்படின்னு சர்ச் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் டீம் ஃபேண்டசி சம்மந்தமான தகவல்கள் கிடைக்கும். ஹாம்சையர் 13 மெம்பர்ஸ் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பென் மேக்டமட்டு டாம் பிரெஸ்ட் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு. டாபி ஆல்பர்ட் ரீசெண்டாக ஓப்பனிங் பொசிஷனில் கலக்குனார். ஒரு 29 பால் 81 அப்படிங்கிற அந்த ஹை ஸ்ட்ரைக் ரேட்டோட விளையாண்டார். இந்த ஸ்வாப் இருக்குமா அப்படின்னு பார்க்கணும். டாம் பிரெஸ்ட்டு இங்கிலாந்து அண்டர்-19 பிளேயர். அந்த ப்ரையாரிட்டி பேஸில் டாம் பிரெஸ்ட்டுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். டாபி ஆல்பர்ட் செகண்ட் லெவலில் நிறைய விளையாடக்கூடிய பிளேயர். அவருக்கான ப்ரையாரிட்டி இருக்குமான்னு பார்க்கணும். ஜேம்ஸ் வின்ஸு, ஜோ வெதர்லி, லியாம் டாசன் டீசெண்டான பேட்டர்ஸ் மிடில். வின்ஸை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, சூப்பர் பிளேயர், சாம்பியன் பிளேயராக இருந்திருக்காரு. ஜோ வெதர்லி பெரிய இன்னிங்ஸ் பில்ட் பண்ணக்கூடிய எபிலிட்டி வச்சிருக்கா. லியாம் டாசனை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக பேட்டிங்கில் அந்தளவுக்கு கிரேட்டாக இல்லை. விக்கெட் டேக்கிங்லேயும் கொத்தாக இருந்த அந்த லியாம் டாசன் ரீசெண்ட் டேஸில் பார்க்க முடியல. இந்த சீசன் அவருக்கு எப்படி அமையும்னு பார்க்கணும். ரோஸ் ஒயிட்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்ட் ஆல்ரவுண்டர், லெஃப்ட் ஆர்ம் மீடியம், லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர். பவுலிங் பேஸில் நிறைய எதிர்பார்க்க முடியாது, ஆனால் ஃபினிஷர் ரோலில் சூப்பராக அந்த டீமுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஜேம்ஸ் ஃபுல்லரோட ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்குறோம். நாத்தன் எல்லிஸோட பர்ஃபார்மன்ஸை ரீசெண்ட் டேஸில் பயங்கரமாக ஐபிஎல்லில் பார்த்தோம். அந்த ஒரு அவுட்புட்டு இங்கே இன்னும் பெட்டராக வர வாய்ப்பு இருக்குது. கிறிஸ் வுட்டோட லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட்டு டீசன்ட் பவுலிங் இந்த டீமுக்கு நிறைய பண்ணியிருக்காரு. SOM கிரீனோட லெக் பிரேக்கு, நிறைய விக்கெட் டேக்கிங் அப்படின்றது ஒரு வரும். ஸ்காட் கரியோட பவுலிங் நல்லாவே இருக்கும். போன சீசன்லேருந்து இந்த சீசனில் இன்னும் இம்ப்ரூவ்டாக அவுட்புட் வர வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஜான் டர்னர் ரைட் ஆர்ம் மீடியம், அவரை பொறுத்த வரைக்கும் பெஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சோமர்செட் 13 மெம்பர் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜோஸ் டேவி, பென் கிரீனு ரெண்டு பேருமே சூப்பர் விக்கெட் டேக்கிங். நியூ பாலில் ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்திருக்காங்க. குறிப்பாக ஒரு சீரியஸோட ஸ்டார்டரில் பென் கிரீனோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே கிரேட்டாக இருக்கும். இருந்தாலுமே ஹென்ரி, சிடில் மாதிரி போலர்ஸை ஓவர்சீஸ் பிளேயராக இன்க்ளூட் பண்ணியிருக்கனால ஜோஸ் டேவி அண்ட் கிரீனுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குன்னு பார்க்கலாம். இல்லை வேறு யாராவது ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அவங்க உள்ளே வருவாங்களான்னு பார்க்கணும். டாம் பேண்டன், வில் ஸ்மித் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு. டிகேசியை பொறுத்த வரைக்கும் சூப்பர் பிளேயர், பிக் இன்னிங்ஸ் பிளேயர் அப்படிங்கிறது தெரியும். பேண்டனோட டச் அந்தளவுக்கு கிரேட்டாக இல்லை. வில் ஸ்மித் பெரிய இன்னிங்ஸ் ஓரளவுக்கு விளையாட முடியும், குயிக்காக ஆட முடியும் அப்படின்னா கூட இன்கன்சிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வச்சுருக்காரு. டாம் ஏபிளை பொறுத்த வரைக்கும் மிடில் ஓரளவுக்கு ஸ்டடி பண்ண முடியும். இவருமே சில நேரங்களில் கன்சிஸ்டன்ட் பேஸில் விளையாடுறது இல்லை. லெவிஸ் கோல்ஸ்வர்த்தி சூப்பரான மிடில் ஆர்டர் பிளேயர். ஓரளவுக்கு சோமர்செட்டுக்கு மிடில் ஆர்டரில் ஸ்டெபிலிட்டி கொடுக்கக்கூடிய எபிலிட்டி அவர்கிட்ட இருக்குது. லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸு பவுலிங்கை எதிர்பார்க்கலாம். நிறைய ரைட் ஹேண்டர்ஸ் ஆப்போசிட்டில் இருக்கிறதுனால லமோம்பியோட இனிஷியல் ஓவர் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் இவர் சில நேரங்களில் ஓப்பனிங்கில் வர்றதுக்கான வாய்ப்பு, குயிக் மோடில் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரீசெண்டாக டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு ஓப்பன் பண்ணிகிட்டே இருந்ததையும் பார்த்தோம். லெவிஸ் கிரிகோரி ஒரு டீசெண்ட் ஆல்ரவுண்டர். இவருக்கான ப்ரொமோஷன் இருக்குமான்னு பார்க்கணும். பட் இந்த பிளேயர்ஸை மீறி இவருக்கு எவ்வளோ தூரம் ப்ரொமோஷன் கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கணும். ரைட் ஆர்ம் மீடியம், டீசன்ட் ஹிட்டிங் எபிலிட்டி, ஃபினிஷிங் ரோலுக்கு இவரை கொடுப்பாங்கன்னு பார்க்கலாம். ரோல் ஆஃப் ஆண்ட மார்வே எக்ஸ்பீரியன்ஸு, ரைட் ஆர்ம் பேட்டிங், லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸு, கிரேக் ஓவர்டன் ரைட் ஆர்ம் மீடியம், இவருமே டீசன்ட் பேட்டிங் கொடுக்க முடியும். பேட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது மேட் ஹென்ரி வரைக்கும் இருக்கிற ஒரு டெப்த் உள்ள யூனிட்டாக சோமர்செட் இருக்காங்க. ஹென்ரியை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்து கிரிக்கெட்டை பீட்டர் சிடில் சூப்பரான பவுலிங் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸான பவுலர் அப்படின்றத பார்க்கலாம். டாண்டனில் தான் இந்த மேட்ச் நடக்க போகுது. டாண்டன்லன்னு போதே கண்டிப்பாக மழையை பற்றி யோசிப்போம். மழை இல்லை அப்படிங்கிற அந்த ஃபோகாஸ்ட்டு தான். 58 மேட்ச்சில் 33 பேட் ஃபஸ்ட்டு, 25 சேசிங். பேட் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதுவும் 11:30 மேட்ச் அப்படிங்கும்போது நிறைய நேரங்களில் பேட் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் இனிஷியல் மேட்சஸ் அப்படிங்கிற வகையில் பிச்சு ஹார்டாக கொடுக்குறாங்களா, எந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கணும். இந்த ரெண்டு யூனிட்டும் லாஸ்ட் சீசனில் மோதும்போது, ரீசெண்டாக 2022 அப்படிங்கிற வகையில் மோதும்போது 200 அரவுண்ட் அந்த கார்னரில் விளையாண்டாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஒரு 14 ரன்ஸ் டிஃப்ரெண்ட்டில் வெற்றி அப்படிங்கிறது இருந்தது. ஸோ அந்த மாதிரி இடத்துல பார்க்கணும். சோமர்செட் 229 அப்படிங்கிற அந்த ஹையஸ்ட் ஸ்கோரை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ராக்கை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு விக்கெட்ஸும் விழும். ஒரு பக்கம் ஸ்கோர் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அதே அளவுக்கு விக்கெட்ஸும் விழும் அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம பார்க்குற ஒரு விஷயம். 24 172 189 இந்த இடத்துல ஸ்கோரிங் பேட்டர்னில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்கோர் தான் எதிர்பார்க்குறோம். ஓரளவுக்கு ஏதாவது ஒரு பிளேயர் பெருசாக அடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் இதை மீறி போகிறதுக்கான வாய்ப்பும் ஸ்கோருக்கு இருக்குது. அதை மீறி போனால் கண்டிப்பாக அந்த டீம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஹாம்சையரை பொறுத்த வரைக்கும் சாம்பியன் டீமு இருந்தாலும் சோமர்செட்டு பேட்டிங் டெப்த் வச்சுருக்கிறதுனால
கண்ட்ரோலாக இருக்கும். 2 பேருக்கும் ஒரு பயங்கர போட்டி இருக்குங்கிறத எதிர்பார்ப்பு. எந்த டீம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத கிளாரிட்டியாக சொல்ல முடியாத அளவுக்கு ஃபயர் பவர் 2 சைடுமே வச்சுருக்காங்க. பார்த்துக்கலாம். மேட்சோட ஃப்ளோ அப்படின்னு பார்க்கும்போது இனிஷியல் ஓவர் யாரை வச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்க? கிறிஸ்வுட் ஒரு சைடு யோசிக்கலாம், கூட வந்து ஸ்காட் கரியோட பவுலிங். மசோன் கிரீனை சில நேரங்களில் பவர் பிளேயில் எடுத்து வர பார்ப்பாங்க. பட் இங்கே நிறைய ரைட் ஹேண்டர்ஸ் இருக்கிறதுனால பவர் பிளேக்கு அப்புறம் மசோன் கிரீனை எடுத்துகிட்டு வரலாம். இன்னொரு சைடு ஜேம்ஸ் உல்லர், எல்லிஸு இவங்களோட பவுலிங்கை பவர் பிளேயில் பார்க்கலாமா அப்படின்னு பார்க்கணும். எல்லிஸை பாசிபிளாக 1-2 ஓவர் பவர் பிளேயில் கொடுத்து பார்ப்பாங்க. அண்ட் மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு மிடில் ஓவர்ஸில் நல்லா வீசுவார். டெத் ஓவரில் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு பார்த்துருக்கோம். அண்ட் ஃபுல்லாக நார்தன் எல்லிஸை அதிகமாக டெத் ஓவரில் எதிர்பார்க்கலாம். 2 ஓவர் அந்த இடத்துல வீசுறதுக்கான வாய்ப்பு. சப்போர்ட்டிங்க்கு டெஃபினட்டாக லியாம் டாசனோட அதிகமான ஓவர்ஸ் எதிர்பார்க்கலாம். ரோஸ் ஒயிட்லி எதுவும் பவுல் பண்ணுவாரா அப்படின்னு பார்க்கணும். மற்ற யாரும் மேலே இருக்க பிளேயர்ஸும் பவுல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த சைடு சோமர்செட்டு இனிஷியல் ஓவர் ஹென்ரியோட ஸ்விங் எதிர்பார்க்கலாம். கூட லமோம்பியோட நியூ பால் ஸ்பெஷல் அப்படிங்கிறது நிறைய நேரம் பார்த்துருக்கோம். அந்த நியூ பாலில் மட்டும்தான் வீசுவார். அதுக்கப்புறம் அவருக்கு ஓவர் கொடுக்காமல் இருந்தும் போன சீசனில் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இந்த சீசன்லேயும் பண்ணுவாங்களான்னு பார்க்கணும். டாம் ஏபிள் அந்த ஒரு விஷயத்த பண்ண தான் பார்க்குறாரு. அண்ட் இனிஷியலாக நியூ பாலில் கிரேக் ஓவர்டன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள நியூ பால், மிடில் ஓவர் அண்ட் டெத் ஓவர் எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்பெஷலாக இருந்திருக்காரு. பீட்டர் செட்டிலை பொறுத்த வரைக்கும் பவர் பிளே எண்டில் வீச வாய்ப்பு. அண்ட் மிடில் ஓவர்ஸ் அண்ட் டெத் ஓவரில் ஸ்பெஷலிஸ்ட்டாக பீட்டர் செட்டில் இருந்திருக்காரு. இப்போயுமே கிரேக் ஓவர்டன் பீட்டர் செட்டில் வந்து டெத் ஓவரில் வீசுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. மிடில் ஓவர்ஸில் ரோல் ஆஃப் ஆண்டமார்வே, லெவிஸ் கிரீகரி ஓவர், லெவிஸ் கோல்ஸ்வொர்த்தி தேவைப்பட்டால் ஒரு ஸ்பின் எடுக்குது, ஓகே, செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் டவுன் ஆகுது, அந்த மாதிரி இடத்துல லெவிஸ் கோல்ஸ்வொர்த்தியோட ஒரு சில ஓவர்ஸ் எதிர்பார்க்கலாம். அண்ட் பென் கிரீனு இருந்தால் கண்டிப்பாக சூப்பர் போல் நியூ பாலில் அவர் ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்திருக்காரு. அவர் இருப்பாரான்னு பார்க்கணும். ஸோ டேவியும் நல்ல பவுலர் தான். ஸோ அவருக்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குமா? கொஞ்சம் குழப்பம் தான். ஏன்னா 13 மெம்பருமே 11ல் விளையாடலாம் அப்படிங்கிற அளவுக்கு குவாலிட்டி வச்சுருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். அண்ட் பவுலிங் பேஸில் 2 பேர் இருக்கிறதுனால ஏதாவது 2 பவுலரை ஒதுக்கி தான் ஆகணும். மேட் ஹென்ரி, பீட்டர் செட்டில் ஓவர்சீஸ் பிளேயருங்கிறனால அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. கிரேக் ஓவர்டன் எக்ஸ்பீரியன்ஸு அண்ட் இன்டர்நேஷனல் அப்படிங்கிறதுனால அவர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. லெவிஸ் கிரிகரியும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியாது. டாம் லமோம்பி ரீசெண்டாக டெடிகேட்டிவாக விளையாண்டுட்டு இருக்காரு, அவரையுமே அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில் டேவி அண்டு கிரீனுக்கான வாய்ப்பு தான் குறைவாக இருக்கும்னு நான் வெளியில் வச்சுருக்கேன். பார்த்துக்கலாம். அண்ட் ஜிஎல் பிக்குக்கு மசோன் கிரீன், ஸ்காட் கரி 2 பேருமே விக்கெட்ஸ் அதிகமாக எடுக்கக்கூடிய எபிலிட்டியோடு இருக்காங்க. டெஃபினட்டாக நம்ம டீமில் இருக்கணுங்கிற அளவுக்கு குவாலிட்டி வச்சுருக்காங்க. டாம் ஏபிள் இந்த டீமோட லீடர். சில நேரங்களில் அவர் வந்து பவுல் பண்ணார். பட் ரொம்ப ரேராக தான் ரீசெண்ட் டேஸில் அவரோட பவுலிங் பார்க்குறோம். ஸோ அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பேட்டை. ஒரு இடத்துல டாப் ஆடலாம், ஹார்டர் பாலில் விக்கெட் எது விழுது அப்படின்னு சொன்னால் அவரு கொஞ்சம் ஸ்டடி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். லெவிஸ் கோல்ஸ்வொர்த்தியை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் பவுல் பண்ணால் பெட்டராக பார்க்கலாம். அண்ட் சூப்பர்வான ஒரு ஆல்ரவுண்டராக இருந்திருக்காரு. அண்ட் குறிப்பாக ஸ்டெபிலிட்டி மிடில் ஆர்டரில் கொடுக்கக்கூடிய எபிலிட்டி வச்சுருக்காரு. அண்ட் நீங்கள் பார்க்கணும், ஜேம்ஸ் வின்ஸு, டாம் கோஹ்லர், காட்மர், லெவிஸ் கிரிகரியை நிறைய பேர் கேப்டனாக ட்ரை பண்ணியிருக்காங்க. வின்ஸு ஓகேன்னு ஃபீல் பண்ணலாம். கண்டிப்பாக பிகினிங்ஸ் விளையாட முடியும். இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் பிகினிங்ஸ் கொடுக்கக்கூடிய ட்ராக்கு தான். டிகேஸையும் அந்த இடத்துல ஓகே. ஆனால் லெவிஸ் கிரிகரி சில நேரங்களில் டெத்தில் வீசிட்டா ஓகேன்னு சொல்லலாம். டெத் ஓவர் வீசாத பட்சத்தில் ஓவர் கொஞ்சம் குறையவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பவுலர்ஸ் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பேஸில் நிறைய இருக்காங்க. கிரிகரியோட ஓவர் குறைய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் பேட்டிங் ஆர்டர்லையும் டவுன் த ஆர்டர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல பேட்டிங் கிடைக்காம போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு. அதனால் ஒன் ஆஃப் த பிளேயராக எடுத்துக்கிறது ஓகே. ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். கேப்டன் அப்படின்ற ரேஞ்சுக்கு ட்ரை பண்ணி ஸ்மால் லீகை பொறுத்த வரைக்கும், கிராண்ட் லீகில் ட்ரை பண்ணுங்கள், அது வேணான்னு சொல்லலை. பட் ஸ்மால் லீகை பொறுத்த வரைக்கும் ட்ரை பண்ண வேண்டாம். ஆனால் ஓவராலாக பர்சன்டேஜாக அவர் அதிகமாக எடுத்திருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். வெதர்லி, லியாம் டாசன், ஜேம்ஸ் புல்லர் இவங்களெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். வெதர்லி பிகினிங்ஸ் விளையாடக்கூடிய எபிலிட்டி வச்சுருக்க பிளேயரு, அதனால் கன்சிடர் பண்ணணும். லியாம் டாசன் டாப் ஆடலை, பேட்டிங் வருவார். அதே நேரத்தில் பவுலிங்கில் இம்பேக்ட் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னால் வேறு லெவல் அவுட்புட் அவரால் பேட்டிங்லேயும் பவுலிங்லேயும் கொடுக்க முடியும். ஃபுல்லரை பொறுத்த வரைக்கும் டெத் ஓவரில் விக்கெட் டேக்கிங் அப்படின்றத கொடுக்க முடியும். அவரோட வேரியேஷன் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் பேட்டிங்கில் வந்தாலும் குயிக் ஃபயராக சில ரன்ஸ் அடிக்க முடியும். அந்த வகையில் லியாம் டாசன் அண்ட் ஜேம்ஸ் புல்லரை கேப்டன் வைஸ் கேப்டனாக கிராண்ட் லீக்கில் ட்ரை பண்ணி பாருங்கள். விக்கெட் கீப்பர் பென் மெக்டமெட் நல்ல சாய்ஸு. டாம் பாண்டன் டச் பேஸில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. பட் க்ளோவர்க் பேஸில் அவர் தான் இருப்பார் அப்படின்றதுனால ட்ரை பண்ணலாம். பேட்டிங் அப்படின்ற இடத்துல வின்ஸு, வெதர்லி நல்ல சாய்ஸு, டாம் பிரிஸ்ட் இருக்கிற பட்சத்தில் ட்ரை பண்ணலாம். இன்னொரு பக்கம் யோசிக்கணும், டாம் ஏபிள் ஓரளவுக்கு டீசன்ட் பிளேயர். லெவிஸ் கோல்ஸ்வொர்த்தி ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ்க்காக எடுத்துக்கலாம். பர்சன்டேஜாக ரொம்ப குறைவாக எடுத்திருக்காங்க, அதை பார்க்கணும். டிகேசியை பொறுத்த வரைக்கும் சொல்லனா இன்னிங்ஸை பெருசாக எடுத்துகிட்டு போக முடியும். கேச்சிங் பொசிஷன் அப்படிங்கிறது அவரோட ஹைட்டுக்கு இருக்கிற ஒரு விஷயம்.
லெமன் பி சில நேரத்தில் bowling அண்ட் பேட்டிங் ரெண்டுலேயுமே இம்பாக்ட் கொடுக்கறதுனால ஒரு கன்சிடரேஷனாக பார்க்குங்க. வில் ஸ்மீடை பொறுத்த வரைக்கும் பவர் பிளேவை யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய ஒன் ஆஃப் த பிளேயர். சில நேரங்களில் இன்னிங்ஸை பெருசாக எடுத்துகிட்டு போகக்கூடிய குவாலிட்டியும் வச்சுருக்காரு. பிச்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ட்ராக்கு பேட்டிங் பேஸுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால கன்சிடரபுளாக கண்டிப்பாக வில் ஸ்மீடை யோசிக்கலாம். ஆல்ரவுண்டர் சைடு பென்னி ஹோவல் இன்ஜுரி காரணமாக அந்த மேட்ச்சில் இல்லை. லெவிஸ் கிரிகோரியை ஒன் ஆஃப் த பிளேயராக கன்சிடர் பண்ணோம். லியாம் டாசன் டீசென்ட் அவுட்புட் கொடுக்க முடியும். ஜேம்ஸ் புல்லரோட அவுட்புட் எதிர்பார்க்கலாம். கிரேக் ஓவர்டன் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சூப்பர் பிளேயர். பென் கிரீன் இருக்காரான்னு பார்த்துக்கணும். பவுலிங் பேஸில் கெய்லபாட் இல்லை, எல்லிஸ் இருக்கிறதுக்கு இருப்பார் கண்டிப்பாக. அண்ட் ரோல் ஆஃப் ஆண்டர் மாதிரிவே அவரோட வேரியேஷனில் கலக்க முடியும் பவுலிங்கில். அண்டு நிறைய ஓவர் அவருக்கு கிடைக்கும். அந்த வகையில் கன்சிடர் பண்ணலாம். ரீசெண்ட் டேஸ் வரைக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸு பயங்கரமாக இருக்குது. ஏஜ் அப்படிங்கிறது மேட்ரே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இவரோட அவுட்புட் இருக்குது. பீட்டர் சிடில் அந்த அளவுக்கு என்னால் கன்சிடர் பண்ண முடியல. விக்கெட் டேக்கிங் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கா அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் லேக் ஆகிறாரு. அதே நேரத்தில் 4 ஓவர் இந்த மாதிரி 20 ஓவர்ஸ் கிரிக்கெட்டில் வீசுறதுக்கான வாய்ப்பு அண்ட் டெத் ஓவரில் இருக்கிறதுனால ஒரு ப்ளஸ்ஸாக அவரை பார்க்கலாம். பட் மேட் ஹென்ரியை நான் கன்சிடர் பண்ணுறேன். ஆனால் கொஞ்சம் டவுன் ஆகிற பிளேயர் அவர் கையில் மாட்டினா வேறு லெவலில் செஞ்சுட்டு போயிடுவார். அதுதான் டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட்டு பீட்டர் சிடிலோட வேலை. அதை இன்றைக்கி பண்ணுவாரான்னு பார்க்கணும். ஆனால் ஓரளவுக்கு பேட்டிங் டெப்த் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஹென்ரி ஓவராக கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நியூ பாலில் ஓரளவுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு. சில நேரங்களில் டெத்தில் வீச வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மசோன் கிரீன் மாதிரி ஆட்களை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா இங்கிலீஷ் டீம் அப்படிங்கிற வகையில் ஒருவேளை இந்த நியூ பிச்சு ஃப்ரெஷ் பிச்சாக இருக்கிற விஷயம் இந்த டோர்னமெண்ட்டோட ஸ்டார்டர் அப்படிங்கிற இடத்துல மசோன் கிரீன் மாதிரி ஆட்களை கன்சிடர் பண்ணாமல் வேணால் இருக்கலாம். பட் லேட்டர் போர்ஷனில் இங்கிலாந்து பிளேயர்ஸு நிறைய பேர் ஸ்பின்னர்ஸுக்கு எகென்ஸ்டாக கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இடத்துல மசோன் கிரீனோட பவுலிங் ரொம்பவே கிரேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். டீம் பாருங்கள். கேப்டன் லியாம் டாசன் அண்டு ஃபுல்லருக்கு இடையில நான் வச்சுக்கலான் இருக்கேன். ஃபுல்லர் கண்டிப்பாக முன்னாடி ஒரு பேட்டிங்கில் ஒரு நல்ல ஆப்ஷன். குயிக் ஃபயரோட ஆடக்கூடிய எபிலிட்டி வச்சுருக்காரு. மெக்டமெட் மாதிரி பிளேயர் நம்பலாம். ஆனால் நிறைய நேரங்களில் அந்த கன்சிஸ்டன்ட் ரீசன்ட் டேஸில் ஷோ பண்ணாமல் இருக்கார். வின்ஸ் மாதிரி பிளேயர் நல்லா விளையாடலாம். ஜோ பதர்லி ஒரு நல்ல சாய்ஸாக நான் பார்க்குறேன். இந்த மாதிரி கண்டிஷனுக்கு பெருசாக எடுத்துகிட்டு போகக்கூடிய குவாலிட்டி, மிடில் ஓரளவுக்கு ஸ்டெடி பண்ணிடலாம், கொஞ்சம் எண்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைப்பார். ஸோ அந்த மாதிரினால ஒரு ஆப்ஷனாக ஜோ பதர்லியை கிராண்ட் லீக்கில் ட்ரை பண்ணி பாருங்கள். சேவ் பண்ணிக்கிறேன். நீங்கள் டிஃப்ரெண்ட் டீமை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மிக்க நன்றி.